விஞ்ஞானம் விண்ணை எட்டுகிறது. ஆனால் சக்தி வாய்ந்தது இயற்கை. இயற்கை தனது இருப்பை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. சில அதிசய மனிதர்கள் மூலமாக. பெய்யென பெய்யும் மழை. தற்போது உலகின் ஒரே ஒரு மனிதர், மழை சித்தர். இவர் கேட்டவுடன் பெய்கிறது மழை. உருவாகின்றது புயல், நிரம்புகின்றது அணை. இவர் நினைத்தால் இனி இல்லை தண்ணீர் பஞ்சம், இனி இல்லை வறட்சி நிவாரணம், இனி செழிக்கும் விவசாயம், பெருகும் வல்லமை. அவர் கூட்டிட்டு 3 நாள்ல மழை வந்துரும் சொன்னார். நான் ஆண்டவனை வேண்டினால் மழை வரும் என்று சொன்னார்கள். என்னால் நம்ப முடியல. இவை அனைத்தும் இனி சாத்தியம். அதிசயம், ஆனால் சத்தியம். Good morning, Space Weather Operations. This is Ken. இது விஞ்ஞான யுகம் என்று பகுத்தறிவாளர்களால் பேசப்படுகிறது. விஞ்ஞானமும் தனது எல்லையை நினைக்க முடியாத அளவுக்கு விரிவாக்கியுள்ளது. ஆனாலும் விஞ்ஞானத்தால் இயற்கையை முழுவதும் புரிந்து கொள்ளவோ அதற்கு ஈடு கொடுக்கவோ முடிவதில்லை. மேலும் இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்த மனிதர்கள் தன் சுயநலத்திற்காக முற்றிலும் செயற்கையாக மாறி இயற்கையை மிகவும் சீரழிக்க தொடங்கிவிட்டார். விளைவு, பரிசுத்தமான இயற்கை தனது எதிர்ப்பை காட்டத் துவங்குகிறது. அதன் ஒரு விளைவை தற்போது துருவங்களில் பனி உருகுவதும், கடல் மட்டம் உயர்வதும், புவி வெப்பமடைவதும், மருந்து கண்டுபிடிக்கப்படாத கொடிய நோய்களும் ஆகும். We predicted 300,000 dead, the water rising. இருப்பினும் இயற்கை உயிரினங்களின் நன்மைக்காக சில மனிதர்களை தன் பிரதிநிதியாக செயல்பட வைக்கிறது. அந்த பிரதிநிதிகள் செய்யும் செயல்கள் விஞ்ஞானம் மற்றும் நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. தொன்மை கலையின் பிரதிநிதியாக பிராண சிகிச்சை மற்றும் பிராண சிகிச்சையாளர்கள் உருவாகியுள்ளனர். மருந்து, மாத்திரை, ஊசி, உடம்பை தொடுவது கூட இல்லாமல், எவ்வித உபகரணங்களும் இல்லாமல் ஒருவரின் நோய்களை துல்லியமாக கண்டறிகிறார்கள். எவ்வித பக்க விளைவுகளும் இன்றி உடல், உணர்வு, மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகை நோய்களையும் அவற்றின் வேரிலிருந்தே நீக்கி குணப்படுத்துகின்றனர். A wrist roll, a finger whirl, a scrape, a sweep, and a hover. There's a symphony of hand movement, and suddenly a stressed out mom feels. When I said, look, we're doing everything we can for you within the realm of standard medicine. Can I try some of this weird energy stuff on you? 2 days later, he says the patient was well. இந்த தொன்மை நுட்பத்தை அநேக மக்களால் கற்று பயன்பெற முடிகிறது. ஆனால் இயற்கை உலகம் முழுமைக்குமாக ஒரே ஒரு அதிசய மனிதரை அனுப்பியுள்ளது. நிறைய சொன்ன இடங்களெல்லாம் சொன்னபடி மழை பெய்கிறது. இவங்க சொல்லி முடித்து அனௌன்ஸ் பண்ணி மழை வருதுன்னு என்கிட்ட சொல்லுவாங்க. சொல்லி கரெக்டாக ஒரு வாரம் கழித்து தான் புயல் உருவாயிருச்சு, மழை வரப்போகுது என்று ரேடியோலையும் டிவிலையும் சொல்லுவாங்க. அவர்தான் மழை சித்தர். இவரின் சக்தி வாய்ந்த செயல்கள் விஞ்ஞானம் அருகே கூட வர இயலாததாகவும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாததாகவும் இருக்கிறது. இருந்தாலும் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னோடனே கடல் மார்க்கம், மலை மார்க்கம் அப்படின்னு சொல்லி எல்லா இடமும் நான் போயிட்டு வரணும் அப்படின்னாரு. உடனே அவருக்கு உதவி செய்து
உடனே மழையை ஏற்பாடு செய்யுங்கள் என்று வேண்டிக் கொண்டோம். உடனே, அதாவது ஒரு வாரத்திலே சாத்தூரில் அப்படி ஒரு பெரிய மழையை வந்து கிட்டத்தட்ட சாத்தூர் வைப்பாறு முழுவதும் இரு கரைகளும் புரண்டு ஓடும்படி மழை பெய்து அருமையாக தண்ணீர் வந்து விட்டது. அதுக்கப்புறம் சாத்தூரில் தண்ணி பஞ்சமே கிடையாது இன்று வரை. இவரால் புயல் மழையை உருவாக்க முடிகிறது, காலநிலைகளை மாற்றவும் முடிகிறது. இந்த சமயத்தில் தேனி மாவட்ட பிராண சிகிச்சை குழுவினரால் கடந்த 26/10/2009 தேனி மாவட்டத்திற்கு மலை சித்தர் அழைத்து வரப்பட்டார். 27/10 வந்துட்டேன். வந்து உடனே அவங்க பிராணி கிளினிக் யோகா சென்டர் தேனியில் இருந்தது. அப்போ கம்பத்துலேயும் பிராண யோகா கிளினிக் சென்டர் வந்து குருஜி அவர்கள் தலைமை நடக்குது. இப்போ எனக்கு அவர் சீடியை கொடுத்தாங்க. இந்த மாதிரி மழை பெஞ்சு இது பண்ண எல்லாம் ஒரு 2 கரூர் இப்படி 2-3 இடத்துல, காஞ்சிபுரத்தில் விஜய் டிவி ஜெயா டிவிலெலாம் பேட்டி கண்ட சீடி கொடுத்தா நானும் போட்டு பார்த்தேன். ஏன் நம்மளை கூப்பிட்டு பார்க்கலாமே, இங்கே வர வைக்கலாம் அப்படின்ட்டு அவரை தொடர்பு கொண்டு அவரை மறுநாள் தொடர்பு கொள்ளும்போது உடனே வர்றேன்னு சொல்லிட்டாங்க. அவன் எங்கேயோ கிளம்பிக்கிட்டு தான். அப்புறம் நான் கூப்பிட்டோடனே ஒரு தெய்வாதீனமாக வரேன்ட்டாங்க. கம்பத்தில் கண்ணன் சாரும் தேனியில் ராமகிருஷ்ணன் சாரும் அவங்க சென்டர் கூப்பிட்டு போய் என்னை பேட்டி எடுத்தாங்க. நான் நிச்சயமாக ரெண்டு இடத்துலையும் அந்த பிராணிக்கு சென்ற உறுப்பினர்கள்லாம் கேட்டு, நீங்கள் மழை வர வைக்கணும், உங்களுக்கு அனைத்து உதவியும் நாங்கள் செய்கிறோம், நீங்கள் வந்து ரெகுலராக வர வைக்க முடியுமான்னு கேட்டாங்க. அவர் சக்திகளை அறிந்து கொண்ட பிராண சிகிச்சை குழு அவரை சில ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்த ஆரம்பித்தது. அதன்படி முல்லை பெரியாறு அணை மற்றும் வைகை அணையை 10 நாட்களுக்குள் நிரப்புவதாக வாக்குறுதி அளித்தார் மலை சித்தர். சிஐடி ஏட்டையா சுந்தராஜன் அவர்கள் வந்திருந்தாங்க மீட்டிங்க்கு. வந்திருக்கும்போது, ஐயா நீங்கள் மழையெல்லாம் வர வச்சுருக்கீங்க, ஜிடிஎம்லாம் உங்களை பார்த்துருக்கோம், ஜிஆர்டிவி நிறைய சேனல்லாம் பார்த்துருக்கோம், நீங்கள் அங்கிட்டலாம் வர வச்சுருக்கீங்க, வைகை டேமில் தண்ணியே இல்லை, வறண்டு போய் கிடக்கு, நீங்கள் பக்கத்தில் உள்ளாலே எங்கெங்கெல்லாம் போய் வர வைக்க, வைகை டேமுக்கு வர மாட்டேங்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. வந்துட்டேன். இங்கே மழை இல்லை. வைகை டேமில் வந்தால் தான் நம்ம இந்த முல்லையாற்றுல வந்தால் தான் தேனிக்கு தண்ணி. முல்லையாற்றுலேயே வரலையே தண்ணி இல்லைன்னா தேனிக்கு கஷ்டம் தான். அது மக்கள் எல்லாத்துக்கும் 27/10/2009 அன்று இங்கு வச்சு தேனிலையும் கம்பத்துலையும் வச்சு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு வாரம் 10 நாளில் வைகை டேம் நிறைய வைக்கிறேன். அதற்காக வீரபாண்டி மற்றும் வைகை அணையில் மழை வேண்டி கடந்த 27/10/2009 சில பிரார்த்தனைகளை செய்தார் மலை சித்தர். இது நான் கிளைமேட் சேஞ்ச் பண்ணி வர வைப்பேன். வெயில், பனி, காற்று 3 சேனத்தான் மழையை உருவாக்க முடியும். சும்மா கையை தூக்கி நான் பிரார்த்தனை பண்ணாப்புல மழை வந்துடாது. நான் கையை தூக்கி பிரார்த்தனை பண்ணுறேன்னா நான் வேலைக்கு வந்தேன்னு கையெழுத்து போடுறது எல்லார் பார்வைக்கு தெரியறதுக்காக. மொத்த கையை தூக்கி பிரார்த்தனை பண்ணிவிட்டு 2வது நான் கடல் நீரில் போய் குளிப்பேன். மலை அருவி தண்ணியிலே குளிப்பேன். அப்போ கடல் அருவியோடைய தண்ணியில் குளித்த உடனே இந்த காற்றில் என்னுடைய எண்ணலைகள் பதிவாகும். நம்ம இயற்கையாக பார்க்குறது, பேசுகிறது, கேட்கும்போது இயற்கை நம்மளை ரசிக்கும். நல்ல வார்த்தை பேசினா நல்ல உதவி செய்கிற மாதிரியா இயற்கை எனக்கு உதவி செய்யுது. அதன் மூலமாக அவங்ககிட்ட மலை இயற்கை இதுதான் இருக்கனால நான் கேட்டதை அது கொடுக்குறாங்க. அதனால் என்னால் 12 மாதமும் கடல் நீர்லேயும் மலை நீர்லையும் எண்ணெய் வச்சு குளித்து ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ்களை சாப்பிட்டு உடலை அலசி விட்டு உடம்புல 9 வாரம் சுத்தப்படுத்தி எண்ணங்களை இயற்கையோடு ஐக்கியமாக்கி மலையை வரவழைக்கிறேன். அதற்காக இவர் எப்பொழுதும் செருப்பு அணியாமலேயே நடக்கிறார். இப்படி வெறும் காலுடன் நடக்கும்போது பூமியின் சூட்டை உள்வாங்குவதாக கூறுகிறார். நான் இது என்ன செய்யணும் அப்படின்னு அந்த செருப்பணியாமல் நடக்கிறேன். செருப்பணியாமல் நடந்து இந்த பூமியுடைய சூட்டை உடம்புல வாங்கி ஆப்பிள், ஆரஞ்சு போன்ற கனிகளை சாப்பிட்டு உடல் அலசி விட்டு உடம்புல 9 வாரங்கள் சுத்தப்படுத்தி 9 நவக்கிரக உண்மைகள் கவரப்பட்டு கண்ணுக்கு தெரிஞ்ச ராஜகிருஷ்ணம் சூரியன் சந்திரன் நேரடி ஆசிரம் பட்டு மழை வரைக்கிறேன். உடல் முழுவதும் எண்ணெய் தேய்த்துக் கொள்கிறார். பின்பு ஆற்றில் மூழ்கி நீராடுகிறார்.
அதன் பின்பு கைகளை மேல் நோக்கி வேண்டிக் கொண்டு தன்னைத்தானே சுற்றி கொண்டு இயற்கையோடும் உறவாடுகிறார். இப்போ நான் இயற்கை சக்தியினுடைய பேக்ரவுண்டில் தான் மழை வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் உண்டு. எனக்கு இயற்கையினுடைய பேக்ரவுண்டு இருக்குது. அதனால என்னால் மழை வர வைக்க முடியும் தைரியமாக நான் சொல்கிறேன். ஒரு பெரிய கோடீஸ்வரன் உதவி செய்யும்போது என்கிட்ட பணம் எப்போ இருக்குன்னு நம்ம சொல்கிறதுக்கு எப்படி ஒரு தகுதி இருக்கோ அதேமாதிரி இயற்கையை எனக்கு அவ்வளோ இயற்கை அதிகமாக உலகத்திலே பலம் வாய்ந்தது இயற்கை தான். அந்த இயற்கை சக்தியில் கூட எனக்கு ஆதரவு கொடுக்கும்போது நான் ஈஸியாக சொல்லலாம். அதனால் நான் கஷ்டப்பட்டு நான் மழை வர வைக்க முடியல அப்படின்னு எந்த காரணம் சொல்ல மாட்டேன். நமது வேண்டுகோளுக்கிணங்க வீரபாண்டி மற்றும் வைகை அணை பகுதிகளில் சில பிரார்த்தனைகளை மேற்கொள்கிறார் மழை சித்தர். அதன் பின்பு இயற்கை அன்னை பூமியை நோக்கி இறங்குகிறார் புயல் மழையாக.
வாக்குறுதியை அளித்தபடியே முல்லை பெரியாறு மற்றும் வைகை அணைகள் ஒரு சேர நிரம்பின. ஒரு வாரத்திற்குள்ளாகவே ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. ஆனால் இந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு தற்செயல் நிகழ்வாகவும் கூட நாம் எடுத்துக்கொள்ளக்கூடும். எனவே பிராண சிகிச்சை குழு மலை சித்தரிடம் மேலும் ஒரு கோரிக்கையை வைத்தது. இந்த வருடம் முழுவதும் அனைத்து மாதங்களிலும் மழையை வரவழைக்க முடியுமா என்று அந்த கோரிக்கை வைத்தது பிராண சிகிச்சை குழு. சரி சாமி, இப்படி ஒரு தடவை நம்பினா போதுமா அப்படின்னு கேட்டப்பாடு அவரை நான் ஒவ்வொரு டைமு நான் நம்ப வச்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கோரிக்கையை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு வருடம் முழுவதும் மழையை பொழிய வைப்பதாக ஒப்புக்கொண்டார் மலை சித்தர். அது போதும், நான் இப்போ ஒரு ட்ரிப் பண்ண உங்களுக்கு எத்தனை ட்ரிப் பண்ணாலும் தொடர்ச்சியாக மழை வர வச்சு நிறைய வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு தேவையான வறட்சி இல்லாமல் நான் மழை வர வச்சுட்டு இருக்கேன். இத்தனை மழை இந்த தேதின்னு என்னால் சொல்ல முடியாது. 12 மாதம் என்னால் மழை வர வைக்க முடியும். மாதம் 3 மழை. இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக கம்பம் பிராண சிகிச்சை நிலையத்திலேயே தங்க வைத்தனர் பிராண சிகிச்சை குழுவினர். அதன்படி மலை சித்தர் ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று மழை வேண்டி பிரார்த்தனைகளை செய்த வண்ணம் உள்ளார். இதனால் இந்த ஆண்டு முழுமைக்கும்
நல்ல மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர் கூற்றுப்படி இந்த ஆண்டு முழுவதும் நல்ல மழை பெய்துவிட்டால் இந்த அதிசய இயற்கை பிரதிநிதி மூலமாக உலகம் முழுமைக்கும் வளமை ஏற்படுத்த முடியும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. உலகம் வெப்பமயமாதல் தவிர்க்கப்படும் என்பதும் நாம் இந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய மிக முக்கிய கருத்து அம்சமாகும். இதற்காக இவர் மீதான ஆராய்ச்சி இந்த வருடம் முழுவதும் நிகழ்த்த ஆரம்பித்துள்ளனர் பிராண சிகிச்சை குழுவினர். ஆராய்ச்சி அறிக்கைகள் அவ்வப்போது மாதந்தோறும் பொதுமக்களுக்கும் வெளியிடப்படும். இதற்காக மக்களிடமும் சில ஒத்துழைப்புகள் தேவை. மக்கள் அதை பயன்படுத்திக்கணும், அதான் முக்கியம். அரசாங்கம் அவங்கள பயன்படுத்தணும். பெரிய அளவில் இந்த மழை வரவழைக்குன்னா பெரிய அளவில் செய்யும்போது பெரிய பெரிய ஆள்களை என்னை சந்தித்து அதுக்கு தகுந்த ஏற்பாடுகளாக எனக்கு ஊக்குவிக்கணும். அவங்க யாருமே இன்றைக்கி பெரிய அளவில் நான் செய்யும்போது பெரிய கோடீஸ்வரங்களோ பெரிய அரசியல் தலைவர்களோ பெரிய அதிகாரிகளோ யாருமே இன்னும் என்கிட்ட என்ன எதையும் கேட்டுக்கல. அது அந்த அளவுக்கு அவங்க வந்தால் தான் இதை என்னை நிரந்தரமாக்க முடியும். நான் சும்மா ஏமாளித்தனமாக ஒய்யாமல் செஞ்சு நான் பைத்தியக்காரன் இருந்தால் இயற்கை எனக்கு ஒத்துழைக்காது. நான் இப்படி இயற்கை ஒத்துழைக்கணும்னா எனக்கு அவங்களும் சில சப்போர்ட்டுகள் செஞ்சால் தான் இயற்கை நல்ல முறையில் ஒத்துழைக்கும். அதனால் என்னால் 12 மாதம் வர வைக்கணும். உங்கள் ஏரியாவில் தண்ணி பஞ்சம் இல்லாதப்போ என்னால் மழை வர வைக்கிறேன். இந்த மாதிரி ஏன்னா அவருக்கு ஒரு குடும்பம் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, எந்த ஆசையும் கிடையாது. பூமி என்ற தாயும் உண்டு, வானம் என்ற தந்தை உண்டு, நீங்கிடாத சொந்தம் என்று நீரும் காற்றும் எங்கும் உண்டு, நீ காணும் எல்லாம் உன் சொந்தம். பொதுநலன் கருதுவோரும் பொதுமக்களும் மலைச்சித்தரை பிராண சிகிச்சை நிலையத்தில் நேரில் சந்திப்பதற்கும் மலைச்சித்தர் அனுமதி அளித்துள்ளார். அனைத்து மாதங்களிலும் மழை கிடைத்துவிட்டால் தண்ணீருக்காக நாம் அண்டை மாநிலங்களில் கையேந்துவதும் போராடுவதும் முற்றிலும் அவசியமில்லாமலேயே போய்விடும். ஆராய்ச்சிகள் தொடர்கின்றன.